வெல்கம் டு இசை தமிழ் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கு காஃபி தூள். சுக்கு மல்லி போட்டு சேர்ந்து ஒரு காஃபி சூப்பராக இருக்குங்க. தலைவலிக்கு நல்லா கேட்கும். நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குன்னா இதை குடிச்சிட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு படுத்தா நல்லா வேர்த்து விட்டு நல்லா உடம்பு டயர்டெல்லாம் நல்லா சரியாகுங்க. நம்மளுக்கு நல்ல பசி எடுக்கும் இது குடிக்கிற மூலமாக. காஃபி டீ குடிச்சு உடம்புக்கு எடுக்கிறத விட இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே இயற்கையாகவே நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருளுங்க: சுக்குமல்லி காஃபிக்கு மல்லி இதில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். புரு மிளகு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்காங்க. ஏலக்காய் 2 போட்டால் போதுங்க, நல்லா வாசமாக இருக்கும். சுக்கு பாருங்கள், இவ்வளோ பெரிய பீஸ். நான் 2 காஃபி போட்டேன், அதனால இதில் 4 நாட்டு சக்கரை 4 ஸ்பூன் வச்சுருக்காங்க. நாட்டு சக்கரை ரொம்ப நல்லது, சக்கரை போட வேண்டாங்க. பனவெல்லம் இருந்தாலும் நம்மளுக்கு போட்டுக்கலாம், பனங்கருப்பட்டி போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இடிகல் வச்சுருக்கேன், அதில் மல்லி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். குருமிளகு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இடிக்கல்ல நல்லா இது மாதிரி நல்லா இடிச்சிருங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு நிறைய செஞ்சு வைக்கணும்னா 100 கிராம் மல்லி, 25 கிராம் சுக்குங்க, மிளகு 20 கிராம் போட்டு பச்சையாக நல்லா மிக்சியில், சுக்கு வந்து நல்லா தட்டிடுங்க இடிகல்ல. பாக்கியெல்லாம் மிக்சியில் போட்டு அது கூட சுக்கும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணி நைஸாக பொடிச்சு வச்சுக்கோங்க. வேணுங்கும் போதெல்லாம் போட்டு குடிச்சிக்கலாம். இது மாதிரி இடிக்கணும்னு அவசியம் இல்லை. அடிக்கடி ஒட்டு மொத்தமாக செஞ்சு வச்சா ஈஸியாக போட்டு குடிச்சிக்கலாங்க. தலைவலி வந்தால் நல்லா கேட்குங்க. இது மாதிரி ஒரு பானையிலைங்க 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், அதுக்குள்ளே பொடியை நான் இடிச்சிட்டேன். ஒரு டவல் கீழே வச்சுங்க, ஏன்னா இடிக்கல் வச்சா நம்மளுக்கு கல் கீழே வேஸ்ட்டாக போகாதனால நல்லா கனமான இது மாதிரி ஒரு டவல் வச்சு இடிச்சுக்குங்க எப்போவுமே இடிக்கும்போது. பாருங்கள், இது மாதிரி ரொம்ப கொஞ்சம் குறப்பாக இடித்தா போதுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்க பாருங்கள், குறப்பாக இருக்குது. தண்ணி பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. கொதிச்ச பிறகு அப்படியே போட்டுடலாங்க. இது கூட போட்டு நாட்டு சர்க்கரை நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சு, தண்ணி வந்து 1.5 டம்ளர் நல்லா வற்றணுங்க. 1 டம்ளராக வற்றின பிறகு நம்ம வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா வற்றியாச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு மல்லி சுக்கெல்லாம். இப்போ இது வடிகட்டிடலாங்க ஆஃப் பண்ணிவிட்டு. 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. வடிகட்டிடுங்க. நல்லா சூடாக சூப்பராக இருக்குங்க. மல்லி சுக்கெல்லாம் வாசம் நல்லா இருக்கு. டீ காஃபி அடிக்கடி குடிக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெடுதல் உடம்புக்கு. அதுக்கு பதிலாக இது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம அடிக்கடி வேணுங்கும் போது போட்டு வச்சுக்கலாம். நம்ம அடிக்கடி ஒரு நாளைக்கு 2-3 தாட்டி இந்த மாதிரி குடித்தா உடம்புக்கு கெடுதல் கிடையாதுங்க. பாருங்கள், சூடாக சுக்குமல்லி காஃபி ரெடி. நீங்களும் இது மாதிரி சுக்குமல்லி காஃபி செஞ்சு பாருங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்யூ.